Hello friends, welcome to Parthavi's recipe. இன்னைக்கு நம்ம வீடியோல ஃபாஸ்டிங் ரெசிபி தான் பார்க்க போறோம். அதாவது ஃபாஸ்டிங் இருக்க முடியாதவங்க இந்த மாதிரி ரெசிபியை செஞ்சீங்க அப்படினா ரொம்ப லைட்டாவும் இருக்கும், கொஞ்சம் எனர்ஜியும் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பாசிப்பருப்பு பாயாசம் தான் பார்க்க போறோம். அதுக்கு 1 கப் பாசிப்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமா நாட்டு சக்கரை இல்ல வெல்லம் எது வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். 1/4 கப் பால் எடுத்துர்க்கேன். ஸ்வீட் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து வச்சுக்கோங்க. ஈக்குவலாக போட்டாலும் நல்லாயிருக்கும். டைரெக்டாக நம்ம வந்து இதை குக்கர்லேயே பண்ணிடலாம். பாசிப்பருப்பை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வேகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பாயசம் எப்போ செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏகாதேசி அப்போது ஃபாஸ்டிங்லாம் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்வீட் செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா எனர்ஜியாகவும் இருக்கும், லைட்டாகவும் இருக்கும். ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 1 கப் பாசிப்பருப்புக்கு 2லேருந்து 2.25 கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 2-3 ட்ராப்ஸ் வந்து நெய் விட்டுக்கோங்க. ஏன்னா அது பொங்கி பொங்கி மேலே வராமல் இருக்கும். அதுக்காக லைட்டாக நெய் விட்டுக்கோங்க, ரொம்ப விடாதீங்க, லைட்டாக விட்டுக்கோங்க. ஸோ இதை ஸ்லோவில் வச்சு நல்லா 2 விசில் விட்டுடலாம். நல்லா வேகணும். அடிக்கடி காஃபி டீயே குடிச்சிட்ருக்காம ஃபாஸ்டிங் டைமில் இந்த மாதிரி ஒரு பாயசம் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப லைட்டாக இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸ்க்கெலாம் வந்து ரொம்ப நேரம் ஃபாஸ்டிங் இருக்க முடியாது. அவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஸ்வீட் செஞ்சு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போது இதில் வந்து நம்ம கேஷ்யூ இல்லை பாதாம்லாம் வந்து ஃபாஸ்டிங் டைமில் ஆட் பண்ணக்கூடாது. நார்மலாக நீங்கள் ஸ்வீட் செய்யும் போது இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபாஸ்டிங்க்கு வந்து சப்ஸ்டியூட்டாக தான் நம்ம சாப்பிட்றோன்றதுனால முந்திரி பாதாம் இதெல்லாம் எதுவுமே சேர்க்காமல் லைட்டாக பருப்பை வேக வச்சுட்டு நம்ம சர்க்கரையும் நாட்டு சர்க்கரையும் பாலும் இதில் சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு இன்னும் கொஞ்சம் பால் வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படும்னா நீங்கள் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருந்தால் ஃபில்லிங்காக இருக்குன்றதுக்காக நான் வந்து கம்மியாக தான் பால் விட்டுருக்கேன். நீங்கள் வேணும்னா ஈக்குவலாக ஒரு கப் பால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாட்டு சக்கரைன்றதுனால இது கொஞ்சம் ஈஸியாக கரைஞ்சிரும். வெல்லம்னா ஒரு 2 நிமிஷம் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஒரு மிட் மார்னிங் டைமில் குடிச்சிக்கிட்டிங்க அப்படிங்கன்னா நல்லா ஈவினிங் வரைக்கும் நல்லா பசி எடுக்காமல் இருக்கும். ஃபாஸ்டிங்கை நல்லா நம்ம பண்ண முடியும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஆட்டா தோசை. இது வந்து நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பட் அதை விட சிம்பிளாக எப்படி நம்ம ஃபாஸ்டிங் டைமில் பண்ண போகிறோன்றது தான் காமிக்க போகிறேன். 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த 2 ரெசிபியுமே நீங்கள் ஃபாஸ்டிங் டைமில் செஞ்சு பாருங்கள். ஒரு 1/2 ஸ்பூன் சால்ட் இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஜீரா, இப்போது லைட்டாக இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு 2 கப் தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் தோசை வந்து நல்லா ரோஸ்ட்டாக வரும். இல்லைனா கொஞ்சம் அப்படியே பிசு பிசுன்னு வர மாதிரி இருக்கும். தேவைப்பட்டால் இன்னொரு 1/4 கிளாஸ் கூட எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. இப்போது வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். 2 காஞ்ச மிளகா இதில் போட்டுக்கலாம். ஏன்னா காரத்துக்கு நம்ம எதுவுமே போடலை. ஃபாஸ்டிங் டைமில் மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணால் வந்து நம்மளுக்கு அசிடிட்டி மாதிரி ஃபார்ம் ஆகிடும். காரம்லாம் திடீர்னு சேர்த்தோம் அப்படின்னா அசிடிட்டி ஃபார்ம் ஆகிடும். ஸோ லைட்டாக காஞ்ச மிளகா, 2 காஞ்ச மிளகா இல்லை 1 கூட போதும். இதை நல்லா லம்ஸ் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இருக்கிறதுலே சிம்பிளஸ்ட் ஃபார்ம் தான் நான் காமிச்சிருக்கேன். இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாஸ்டிங் டைமில் சுகர் பேஷண்ட்ஸ்லாம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு கூட உங்கள் ஃபாஸ்டிங்கை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இப்போது ஒரு பேன் வச்சுட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் மாவு போடணும். அப்போ தான் தவாவில் ஒட்டாமல் வரும். இந்த ஆட்டா தோசை பார்த்திங்கன்னா ஒரு 2 தோசை 3 தோசை சாப்பிடும்போதே ஃபில் ஆகிடும் நல்லாவே. ஸோ இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி சிம்பிளாக நம்ம வச்சு சாப்பிடும்போது நம்ம ஃபாஸ்டிங் ரெசிபி வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உபவாசம் ரெசிபி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.